Hi my families, இந்த வீடியோவில் நம்ம பிரெட்டை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ்க்கு பேர் பிரெட் வெஜ் ரோல். இதுக்கு நமக்கு தேவையான அளவு பிரெட் எடுத்துக்கணும். அதில் சுற்றி இருக்கிற இந்த ப்ரௌன் கலர் பார்டரை மட்டும் தனியாக கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கணும் இந்த மாதிரி. அடுத்ததாக நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கணும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். மல்லித்தலையும் பொடி பொடியாக நறுக்கி இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், அப்புறம் சாட் மசாலான்னு சொல்லிட்டு கடையில் விற்கும் அது 1 ஸ்பூன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரெட்டில் கட் பண்ணி வச்ச அந்த பீசஸை மிக்ஸி ஜாரில் ஒரு தடவை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண வச்ச மசாலாவை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிரெட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காண்டி தனியாக ரெடி பண்ணி ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுக்க ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா ப்ரெட்டையுமே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு பவுலில் கோதுமை மாவு அல்லது மைதா மாவு எதுனாலும் ஓகே தான் எடுத்து அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா லிக்யூடாக கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இது எதுக்குன்னா ப்ரெட்டை முக்கி எடுக்கிறதுக்காக. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மசாலாவை ப்ரெட்டுக்கு மேலே வச்சுட்டு உள் பக்கமாக மைதா தண்ணியை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இதை ரோல் பண்ணி எடுத்துக்கணும். ரோல் பண்ணிவிட்டு ப்ரெட்டுக்கு வெளிப்பக்கமாகவும் மைதா தண்ணி படுற மாதிரி இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற ப்ரெட்டு தூள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இது மேலே படுற மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ப்ரெட்டுக்குமே நம்ம உள்ள மசாலா வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ரோல் எல்லாமே நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்காக அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒவ்வொன்றா போட்டு நல்லா பொன்னிறமாக வந்தோடனே நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா நமக்கு பிரெட் வெஜ் ரோல் ரெடி. இது பார்த்திங்கன்னா ப்ரெட்டோட ஸ்வீட்னஸும் இருக்கும், உள்ளே இருக்கிற மசாலோட டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ பயங்கரமாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.